Alex real estate போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன். ஆவடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்டாப்பிங்கில் வரும். நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்க இடம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு டைடல் பார்க்கு, பட்டாபுரம் டைடல் பார்க் வந்து ஜஸ்ட் இதிலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 1.5 கிலோமீட்டரில் வரும். அடுத்து ஹிந்து காலேஜ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு அவுட்ரிங் ரோடும் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு 2-3 கிலோமீட்டரில் வரும். ஸோ நல்ல டெவலப்பிங் லொக்கேஷனு, நல்ல ஒரு ரேட்டும் நல்லாயிருக்கும். அப்ரூவ்டு ஜோன் வேறு. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க நம்ம கால் பண்ணலாம். இப்போ அந்த லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நிற்கிறோம். அது பக்கத்தில் இருக்கிற ஒரு மசூதி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இடம். மசூதி இது பக்கத்தில் எல்லாமே வீடுகள் எல்லாமே இருக்குது. பியூர் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷன், ஹிந்து காலேஜ் ஸ்டேஷன் வந்து ஒரு 100 மீட்டரில் வருது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒரு 40-60 பீஸ் தான் வந்துருக்குது. ஒரு நல்ல இடம். இது வந்து கமர்ஷியல் போனால் கமர்ஷியல் போடலாம், ரெசிடென்ஷியல் போனால் ரெசிடென்ஷியல் போட்டுக்கலாம். வாங்க, அந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பக்கத்தில் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், ரன்னிங் ஏரியா இது. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 24 ஃபீட் ரோட்டில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஹிந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து ரன்னிங் ஏரியா. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு போகிறதுக்கு, பட்டாபுரம் போகிறதுக்கு, வழி எல்லாத்துக்கும் வந்து இந்த வழியாக யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு கடைகள் போடலாம், மெயினாக கடைகள் போடலாம், வீடு போடலாம், அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். கடைகள் போட்டால் கண்டிப்பாக ஒரு 4 கடை போட்டுக்கலாம், அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பின்னாடி வீடு போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அமைப்பில் தான் வந்திருக்குது. இது வந்து அப்ரூவ்டு, மெயினாக அப்ரூவ்டு இருக்குது. CMD அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி. அளவு 40-60ங்கிற மாதிரி இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் இடம் இருக்குது. அளவு காமிக்கிற பாருங்க. இதிலேருந்து ஆரம்பித்து ஃப்ரண்டேஜ் வந்து 40 அடி வரும். பின்னாடி உங்களுக்கு வந்து ஒரு 60 கிட்ட வரும். ஸோ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4000 பெர் ஸ்கொயர் ஃபீட், 4000 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் சொல்லி ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. உங்களுக்கு அப்ரூவ் இருக்கனால ஒரு 80 to 90% லோன் எடுத்து கொடுத்துடலாம். ஐடி பார்க், டைடல் பார்க் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கனால இது அதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் நம்ம சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் வாங்கி போடுங்க. ஏன்னா அது வந்து நல்ல ஒரு ரேட்டு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து வந்து உங்களுக்கு இந்த ஆவடி கண்ட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ ட்ரெயினுக்கும் ப்ரொபோசல் இருக்குது. அதனால மெட்ரோ ட்ரெயினுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ முந்தி உங்களுக்கே தெரியும், குளத்தூரில் மெட்ரோ ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரேட்டு 2000 ரூபா 3000 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சு. இப்போ ரேட்டு வந்து 10000 ரூபாய்கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கமர்ஷியல் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். ஸோ இதை போல் உங்களோட இடமோ வீடோ விற்கனாலும் என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ், பை.